ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அக்காஸ் உங்கள் சகி. இன்றைக்கு பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சளி இருமல் தாங்க. இந்த சளி இருமல் அப்படிங்கிற ஒரு விஷயம் 3 நாளில் எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த டாபிக். நிறைய நண்பர்களுக்கு இதை நான் ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன். அவங்க இதை பயன்பட்டுருக்காங்க. ஏன் அக்கா இதை நீ வந்து வீடியோவாக போட மாட்டேங்கிற அப்படின்ட்டு என்னை கேட்டதுனால இன்றைக்கி அந்த பதிவை நான் வீடியோவாக போட்டிருக்கேன். வாங்க, ரொம்ப சிம்பிள் ரெமெடி தாங்க இது. இதை நீங்கள் யூஸ் பண்ணாலும் எந்த ஒரு சைட் எஃபெக்டும் ஆகாது. இது எதுக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டினியூவாக இரும்பிட்டே இருக்காங்க, நிறைய சளி வந்துட்டே இருக்கு, அவங்களால முடியவே இல்லை, நைட்டு படுத்தாலும் அப்படியே இருமல் வந்துட்டே இருக்குது. அதுக்கப்புறம் ட்ரை காஃப், தட் மீன்ஸ் சளியே வராது ஆனால் காஃப் அதிகமாக இருக்கும். நைட்டெல்லாம் அப்படியே தூங்கவே முடியாமல் இரும்பிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் என்ன ஈஸியாக பண்ணோம்னா உடனே எப்படி ரெடி ஆகும், உடனே எப்படி சரி பண்ணலாம், இந்த 3 நாளில் எப்படி சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் ரெமெடி தாங்க. வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா இஞ்சி, ஓகேங்களா? இஞ்சி, மிளகு, மஞ்சப்பொடி, இது 3 தாங்க தேவைப்படும். இந்த 3 பொருள் தான். இதை நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஒரே சாதாரண ஒரு பொருள் தான். ஜஸ்ட் இஞ்சி பார்த்தீங்கன்னா, இந்த ஃபிங்கரில் இந்த 2வது கோடு இருக்கு இல்லையா, இந்த அளவு எடுத்துக்கோங்க. நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ஃபிங்கரில் 2வது கோடு இருக்கு இல்லையா, அந்த அளவு எடுத்துக்கோங்க. அந்த அளவு தான் நான் எடுத்துருக்கேன் இதை. ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா கரெக்டாக எண்ணிக்கை தாங்க. கரெக்டாக 5 தான் எடுத்துக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு ஆளுக்கு ஒரு 5 தான். நல்லா கணக்கு பார்த்துக்கோங்க. 5 தான் எடுத்திருக்கேன். ஸோ 5 மிளகு, ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு சிட்டிக்கை, நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு சிட்டிக்கைனா இவ்வளோ தான் எடுத்துக்கணும். பார்த்துக்கிட்டிங்களா அளவு? இவ்வளோ தாங்க இதோட அளவு. இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் ஆக்குறீங்க. மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் ஆக்கிட்டு அந்த வர பேஸ்ட்டை இந்த மாதிரி எடுத்துக்கிறீங்க. இந்த மாதிரி ஆகிடும் பேஸ்ட். நான் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு சிம்பிளாக சீக்கிரமாக சொல்கிறதுக்காக நான் அரைச்சி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அரைச்சி வச்சுருக்கீங்களா? பாருங்கள், இதை என்ன பண்ணுறீங்க, தண்ணி, நம்ம அப்படியே சாப்பிட்டா காரமாக இருக்கும் இல்லையா, ஸோ தண்ணி ஒரு கிளாஸ் எடுத்து அப்படியே வாயில் போட்டுக்கோங்க. வாயில் போட்டுக்கிட்டு இது வெறும் வயிற்றில் தாங்க சாப்பிட்ணும், அதுவும் சொல்கிறேன். இதை வெறும் வயிற்றில் காலையில் இதை சாப்பிட்டுட்டு வாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி நிறைய காஃப் இருக்குது, நைட்லேயும் இருமல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க நைட்லேயும் இதை சாப்பிடுங்க, ஓகேங்களா? நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிவிட்டு அதை சும்மா வாயில் போட்டு சாப்பிட்ருங்க. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், தோலை ரிமூவ் பண்ணாதீங்க. எந்த தோலையுமே ரிமூவ் பண்ணாதீங்க. கழுவிட்டு இது நல்லா வாங்கி நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. வாஷ் பண்ணாலே இந்த தோல் போயிடும். ஸோ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே யூஸ் பண்ணுங்கள். தோலை ரிமூவ் பண்ணாதீங்க. ஏன்னா தோலில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. இதை நான் வந்து ஒரு பொட்டானிக்கல் நேமோடு சொல்லணும்னா அது ரொம்ப கஷ்டம், ஏன்னா உங்களுக்கு புரியாது. அதனால் நான் இதில் சொல்கிறேன், இது தோலோடு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். அதில் தான் உங்களுக்கு அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. நிறைய பேர் அந்த தோலை சீவி கீழே போட்டுறீங்க. பட் அதை செய்யாதீங்க. அப்படியே கழுவி அப்படியே நீங்கள் போடுங்க, ஓகேங்களா? ஆனால் நீங்கள் கழுவுறதுக்கு முன்னாடி எந்த காய்கறியாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் உப்பு மஞ்சள் பொடி போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? ஏன்னா இது கொரோனா காலம் இல்லையா, அதனால் இதை நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை போடுங்க, ஓகேங்களா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சளி வந்ததுன்னா காஃப் வரும், ஓகேங்களா? காஃப் வந்ததுன்னா அடுத்தது என்ன வரும், ஃபீவர் வரும், ஓகேங்களா? அந்த மாதிரி காஃபும் சளியும் வந்ததுக்கப்புறமா ஃபீவர் ஒரு விஷயம் வருது, மேடம் எனக்கு ஃபீவரும் லைட்டாக இருக்குது, ஃபீவர் வரா மாதிரி இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அடுத்தது இந்த ஒரு விஷயம் தாங்க, பப்பாயா லீஃப். நல்லா பார்த்துக்கோங்க. இது நம்ம வீட்டில் நம்ம மரத்துலேயே இருக்கிறது தான். ஸோ இல்லாதவங்க இருக்கிற இடத்துல ஏதாவது ஒரு இலை வாங்கினாலே போதும். உங்களுக்கு ஒரு 2-3 நாளைக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு லீஃபாக நீங்கள் கட் பண்ணி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், தண்ணியில் நல்லா கொதிக்க வைங்க. நல்லா பாயில் ஆகணும், நல்லா கொதித்து அந்த தண்ணி வரணும். ஸோ அந்த தண்ணியை பார்த்திங்கன்னா நான் கொதிக்க வச்சுருக்கேன். நான் கொதிக்க வச்சு சுடுது ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுருக்கேன். ஏன்னா இதுக்கெல்லாம் டைம் எடுத்துக்கும் இல்லையா உங்களுக்கு, அதனால் நான் வந்து குயிக்காக போடுறதுக்காக நான் போட்டிருக்கேன். சூடுது பயங்கரமாக, பாருங்கள் தெரியுதுங்களா? இலையோடு வருது பாருங்கள், புகையும் வருது சேர்த்து. அவ்வளோதாங்க, இலை நிறைய தங்கிடுச்சு. இது பாருங்கள், நீங்களே பாருங்கள், தங்கிடுச்சா? ஓகேங்களா? இந்த தண்ணி தாங்க. இந்த தண்ணியை பாருங்கள், வாட்டர் எந்த கலரில் இருக்குது பார்த்தீங்களா? க்ரீன் கலரில் இருக்கும் வாட்டர், பார்த்தீங்களா? இந்த ஒரு கிளாஸ் வாட்டரை நீங்கள் கண்டிப்பாக டெய்லி குடிங்க. நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடியும் குடிங்க, காலையிலையும் குடிங்க. இது ஒன்றும் பண்ணாதுங்க. இது நமக்கு இந்த பாருங்கள், இந்த ஜாயிண்ட்டு, இந்த ஃபீவர் வந்தாலே பார்த்திங்கன்னா இந்த ஜாயிண்ட்டு, கால் வலி, கை வலி இதெல்லாம் வரும். எல்லாருமே பார்த்திங்கன்னா, மேடம் கால்லாம் வலிக்குது, உடம்பெல்லாம் வலிக்குது, பெயினாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபீவர் வந்தால் இந்த பிரச்சனை எல்லாருக்குமே இருக்குது. ஸோ இதை நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு இருக்காது, ஓகேங்களா? நல்லா பாருங்கள், இந்த வாட்டர்
இது பப்பாயா லீஃப் கொதிக்க வச்ச வாட்டர். இது வேற எதுவுமே நீங்க ஆட் பண்ணக்கூடாது. வேற எதுவுமே போடக்கூடாது. வெறும் அந்த தண்ணி தான் நீங்க குடிக்கணும். ஓகேங்களா? ஆனா சுட சுட குடிங்க. வெதப்பா குடிங்க. ரொம்பவும் நல்லது. ஓகேங்களா? சூடா குடிங்க. எந்த ஒரு பொருளுமே சூடா குடிச்சீங்கன்னா, உங்களுக்கு அது நல்ல பலன் தரும். அதே மாரி இந்த இஞ்சி பேஸ்ட் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க. 10 வயசுக்கு கீழ இருக்கிற குழந்தைங்களுக்கு நல்லா பார்த்துக்கோங்க. 10 வயசுக்கு கீழ இருக்கிற குழந்தைங்களுக்கு இத பிழிஞ்சு கொஞ்சம் லைட்டா தண்ணி ஆட் பண்ணி பிழிஞ்சு 2 ஸ்பூன் இதுல 2 ஸ்பூன் பார்த்துக்கோங்க. இதுல 2 ஸ்பூன் அளவு குடுங்க. ஒண்ணும் ஆகாதுங்க. ஒண்ணும் ஆகாது. ஸோ இத நீங்க 2 ஸ்பூன் அளவு குடுத்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு காஃப் வந்து ரிலீஃப் ஆயிடும். ஆனா, அவங்களுக்கு இத அப்படியே குடுத்துறாதீங்க. இது பெரியவங்களுக்கு நான் சொல்றேன். இது வந்து திப்பியோட இருக்குன்னா பரவால்ல. பெரியவங்களுக்கு ஒண்ணும் ஆகாதுங்க. ஏன்னா, இது நான் நான் என் ஃப்ரெண்ட்ஸு, நானு எல்லாருமே யூஸ் பண்ணியிருக்கோம். ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. நல்லாவும் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். ஆனா, குழந்தைங்களுக்கு மட்டும் இந்த சார மட்டும் குடுங்க. இந்த ஸ்பூன் ஒரு கணக்கு எடுத்துக்கோங்க. இதுல 10 வயசு கீழ இருக்கவங்களுக்கு 1 ஸ்பூனோ, 1 1/2 ஸ்பூனோ குடுங்க. ஒண்ணும் பிரச்சனை கிடையாது. ஆனா, காலையில நீங்க இத குடுத்துட்டு விட்டுருங்க. இத குடுத்ததுக்கு அப்புறமா ஒரு 1/2 அன் ஹவர் எதுவுமே சாப்பிடாதீங்க. வெறும் வயித்துல நம்ம சாப்பிடுறோம் இல்லையா? ஒரு 1/2 அன் ஹவருக்கு விட்டுருங்க. எம்ப்டி ஸ்டமக்கா விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்க எது வேணாலும் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த டிப்ஸ நீங்க பாருங்க. இதுல நீங்க வந்து இத நீங்க செஞ்சீங்கன்னா, கண்டிப்பா சொல்றேன் 3 நாள்ல காஃப் சுத்தமா போயிடும். சளி இறங்கிடும் ஃபுல்லாவே. கம்ப்ளீட்டா உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிரும். ஃபீவரும் உங்களுக்கு இறங்கும். இந்த இந்த வாட்டர் நீங்க குடிக்கிறதுனால ஃபீவரும் உங்களுக்கு இறங்கும். சரிங்களா? ஸோ இத நீங்க நெறைய பேர் கேட்டிருக்கீங்க. எஸ்பெஷலி ஒரு 2, 3 வீவர்ஸ் பேர் மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்கு. அத மட்டும் நான் சொல்றேன். அஞ்சலி ஃப்ரம் OMR அண்ட் சுரேஷ் அண்ட் மிஸ்ஸஸ் சுரேஷ் கோவூர் அண்ட் பிரவீனா. பிரவீனா மீன்ஸ் வடபழனி சாலிகிராமம். ஓகே. ஸோ தேங்க் யூ ஃப்ரெண்ட்ஸ். நீங்க வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல போட்டதுனால தான் நான் இத உங்களுக்கு இந்த டிப்ஸ வந்து நான் உங்களுக்கு போட முடிஞ்சது. இந்த மாதிரி நெறைய விஷயங்கள் நீங்க எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. இது வேணும், அது வேணும்ன்ட்டு எனக்கு கால் பண்றீங்க. அதே மாரி நெறைய இனிமேவும் கால் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தேவைன்றத கால் பண்ணுங்க. வரும் வாரங்கள்ல நீங்க என்ன கேட்டீங்களோ அது ஒரு வீடியோவா நான் பதிவா போடுறேன். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.